ஸோ இந்த ட்ரில் பிட்டோட டயாமீட்டர் வெறும் 2 mm தான். ஆனா சிஎன்சி விஎம்சில இதை ப்ரோக்ராம் பண்ணும்போது ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணீங்கன்னா ட்ரில் பிட் பிரேக் ஆகிறதுக்கான சான்சஸும் அதிகம், ஒர்க் பீஸ் ஸ்கிராப் ஆகிறதுக்கான சான்சஸும் அதிகம். 2 mm ட்விஸ்ட் ட்ரில்ல எங்க யூஸ் பண்ணணும், எப்படி செலக்ட் பண்ணணும், G81 போதுமா இல்ல G83 தேவையா? ஸோ இது எல்லாமே இந்த வீடியோல ஒரு இன்ஜினியரிங் லெவல்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த 2 mm ட்ரில் பிட் மெயின்லி ஸ்மால் டயாமீட்டர் ஹோல்ஸ் உருவாக்குறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். எக்ஸாம்பிளுக்கு ஸ்மால் த்ரூ ஹோல்ஸ், பைலட் ஹோல்ஸ், ஆயில் கூலண்ட் பாசேஜஸ், ஸ்மால் லொகேட்டிங் ஹோல்ஸ், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஹோல்ஸ், எலக்ட்ரானிக் ஆர் பிரிசிஷன் காம்போனன்ட்ஸ் போன்ற அப்ளிகேஷன் எல்லாத்துலயுமே நம்ம யூஸ் பண்ணலாம். சோ இந்த 2 mm ட்ரில் பிட்டை வச்சு ஹோல் கிரியேட் பண்ணும்போது நீங்க கவனமா பார்க்க வேண்டியது ஹோல் டெப்த், டாலரன்ஸ், மெட்டீரியல், ஹோலோட டைப், த்ரூவா இல்ல பிளைண்ட் ஹோலா எல்லாமே பார்க்கணும். சரிங்களா? இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச காமனான ஆர்பிஎம் ஃபார்முலா ஒன்று இருக்கு. பட் ஆனா ட்ரில்லிங்னு வரும்போது ஸோ பொதுவா MM/ரெவல்யூஷன் அப்படி இல்லைனா feet/ரெவல்யூஷன்ல திங்க் பண்றது மச் பெட்டர். சரி, ஓகே. இப்போ ஒரு ப்ரோக்ராமர் லெவல்ல இருந்து நம்ம டெசிஷன் எடுக்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஷாலோ இல்ல ஈஸி சிப் எவாக்குவேஷன் ஹோலா இருந்தது, அது வந்து ஒரு ஷாலோ ஹோலா இருக்குன்னா G81 ட்ரில்லிங் சைக்கிளே போதுமானது. இல்ல ரொம்ப டீப் ஹோலா இருக்கு, பிளைண்ட் ஹோலா இருக்கு, டிஃபிகல்ட் சிப் எவாக்குவேஷனா இருக்குன்னா அங்க G83 யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப பெட்டர். இப்போ ஒரு 2 mm ட்ரில் பிட்டை மிஷின்ல ஓட்டுறது மட்டும் நம்மளோட சிஎன்சி ப்ரோக்ராம் வேலை கிடையாது. டிராயிங்கை ரீட் பண்ணணும், கரெக்டான டூலை செலக்ட் பண்ணணும், கட்டிங் டேட்டாலாம் கால்குலேட் பண்ணி கொடுக்கணும், ட்ரில்லிங் சைக்கிளை கரெக்டாக செலக்ட் பண்ணணும், மிஷின் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆப்டிமைஸ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் தான் ஒரு ரியல் சிஎன்சி இன்ஜினியரா உங்களை தகுதியை மேம்படுத்தும். இப்போ நீங்க இதெல்லாம் வந்து இந்த வீடியோ பார்த்து கத்துக்கலாம். பட் இருந்தாலும் மிஷின்ல பிராக்டிகலா செஞ்சு கத்துக்கிறதுன்னு ஒரு விதம் இருக்குல்ல. அப்போ விஎம்சி ப்ரோக்ராமிங், சிஎன்சி ப்ரோக்ராமிங், மாஸ்டர் கேம், கேட் கேம் மற்றும் ரியல் மிஷின் பிராக்டிகல் எல்லாமே நீங்க இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ற பீப்புள் கிட்டே கத்துக்கணும்னா இப்பவே நம்ம மிட்டியை கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.